ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக ரயில்வேஸ் துறையான சதர்ன் ரயில்வேஸ் துறையில் சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அது என்ன வேலை அப்படின்னா, 3378 காலிப்பணியிடங்கள் வேக்கன்சி இருக்குது. இதில் முக்கியமானது தேர்வே கிடையாது. நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் செலெக்ஷன் இருக்க போகுது. இந்த வேலை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேட்டஸ்ட் ஜாப் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான் இது. சதர்ன் ரயில்வேஸ் வெளியிட்டிருக்காங்க. சென்னை டிவிஷனில் தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சென்னை, திருச்சி, தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 3378 வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கேரேஜ் அப்படிங்கிற ஒரு ஒர்க்கில் 936 வேக்கன்சி, சென்ட்ரல் ஒர்க் ஷாப்பில் 756 வேக்கன்சி இருக்குது. சிக்னல் அண்டு டெலிகாமில் வந்து ஒரு 1686 வேக்கன்சி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8th 10th +2 நீங்கள் முடிச்சிருந்தா ஃப்ரெஷர்ஸ் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா தனியாக ஐடிஐ கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வயது வரம்பு. குறைந்தபட்சம் 15 வயசு முதல் அதிகபட்சம் 24 வயது வரை இருக்கிறவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான். நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆன்லைனில் ஒரு 100 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது எதுக்குன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் தான். அதில் SC ST PW அப்புறம் பெண்கள் உமன்ஸ் இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் எக்ஸாம் ஃபீஸ் வந்து அது ஃப்ரீ தான் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/6/2021 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் அடுத்த மாதம், அதாவது ஜூன் 1ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.